Hello everyone. Today's verb is buka. Buka. Okay. இதுக்கான மீனிங் என்னன்னா ரோட் சைடு ரெஸ்டாரண்ட் ஆர் ஸ்ட்ரீட் ஸ்டால். இந்த ரோட்டுக்கடை அப்படின்னு சொல்லலை, தெரு ஓரத்தில் ஹோட்டல் இருக்கும், ரோட்டுக்கடை ஹோட்டல் அப்படின்னு சொல்லலை, அதுதான். அப்புறம் ஸ்ட்ரீட் ஸ்டால் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், தெருவில் வந்து ஒரு குட்டி குட்டி கடை இருக்கும், ஒரு தெரு மூலையில் ஒரு கடை இருக்கும், அதுதான் அந்த சின்ன கடை தான் ஸ்ட்ரீட் ஸ்டால். ஓகே, இந்த வேர்ட் பூக்காவை எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன் மதுரை தெர் ஆர் லாட் ஆஃப் பூக்காஸ் அப்படின்னா மதுரையில் நிறையா பூக்காஸ் இருக்குது, விச் மீன் ரோட் சைடு ரெஸ்டாரண்ட்ஸ் நிறையா இருக்குது. அதாவது ரோட்டோரமாக நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது, சின்ன சின்ன குட்டி கடைகள் இருக்குது, அதுதான் இதுக்கான மீனிங். இந்த வெர்ப் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நவ் கமெண்ட் யுவர் ஓன் சென்டென்சஸ் in the comment box. I will check it out. Thanks for clicking this video. Please hit a like, share and subscribe. It boosts me to post more videos. Thank you.